Hey guys, welcome back to my channel. இன்னைக்கு வந்துட்டு ஒரு மினி vlog தான் பார்க்க போறீங்க. So today is Wednesday and நாங்க வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து கோவில் கிளம்பி இருக்கோம். வழக்கம் போல டிராஃபிக்ல மாட்டியாச்சு. So இந்த டிராஃபிக்லாம் மீறி ஃபைனலி கோவில் ரீச் ஆயாச்சு. So ரொம்ப நாள் ஆச்சு பாடிசிவன் கோவிலுக்கு வந்து நல்லா வந்து சாமி எல்லாம் நல்லா சூப்பரா தரிசனம் பண்ணிட்டு கிளம்பலான்னு பார்த்தா நல்லா ஜோர்னு மழை வந்துருச்சு. So எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஷெட் மாதிரி இருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு உட்கார்ந்துட்டோம். நல்லா ஜாலியா கொஞ்ச நேரம் மழையெல்லாம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் லைட்டா தூரல் இருக்கும்போது டக்கு நாங்க வந்துட்டு கிளம்பியாச்சு. இப்ப ஸ்ட்ரெயிட்டா லென்ஸ் கார்ட் போயிட்டு இருக்கோம். என்னோட ஸ்பெக்ஸ் வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அதை வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு லென்ஸ் கார்ட் பக்கத்துலேயே ஃபாஸ்ட் ட்ராக் இருந்தது. ஸோ இந்த தடவை என்னோட ஸ்பெக்ஸ் வந்துட்டு ஃபாஸ்ட் ட்ராக்ல ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கே தான் பார்த்துட்டு இருந்தேன். அங்கேயே வந்து கொஞ்சம் கூலர்ஸ்லாம் இருந்தது. அதையும் வந்து செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு டவர் பர்கருக்கு போயிட்டோம். இந்த ஷாப்ல எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆஸ் வெல் அஸ் வந்து அஃபோர்டபுளா இருக்கும். இது வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அங்கிருந்து நாங்க கிளம்பிட்டோம். எங்க ஈவினிங் இப்படிதான் போச்சு. ஸோ இந்த மினி vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ். பாய்.